හොඳයි මේ ලස්සන උදෑසන ඔබ දැකීම හරි වාසනාවන්තයි වාග්යවන්තයි. அழகான காலையிலே உங்களை காண்பது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. අපේ මාස පහුවෙලා අලුත් මාසෙට නව මාසෙට ජූනි මාසෙට අපි පාද තබලා තියෙනවා. 5 மாதங்களை கடந்து ஒரு புதிய மாதம் ஜூன் மாதத்துக்குள் வந்திருக்கிறோம். ස්වාමීන් වහන්සේ අපිත් එක්ක ඉඳගෙන මාස පහක් ආරක්ෂා කර ආශිර්වාද කර මඟ පෙන්වන උන්වහන්සේ දරාගෙන උසලගෙන අපි අරන් ගියා. கர்த்தர் எங்களோடு கூட இருந்து 5 மாதங்களாக வழிநடத்தி எங்களை சுமந்து எங்களை தாங்கினார். ஹalleluya. ஹalleluya. මේ මාසේ දෙවියන් මාසේ අපිට දෙන පොරොන්දුව ඔබට දෙන පොරොන්දුව මේ උදාසන බලන්න යනවා. இந்த மாதத்திலே தேவன் எங்களுக்கும் உங்களுக்கும் கொடுக்கிறதான அந்த வாக்குத்தத்தத்தை பார்க்க போகிறோம். ඔබට බයිබලයක් තියෙනවා පෙරලන්න. යෝහන් පොතේ 6 වෙනි පරිච්ඡේදයේ 38 වෙනි පදේ. யோவான் 6ஆம் அதிகாரம் 37வது வசனம். பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. මා ළඟට එන තැනත්තා මා විසින් කිසිසේත් ආක දමන්නේ නැත කියලා උන්වහන්සේගේ වචනේ දෙවෙනි කොටස කියන්නේ. தன்னிடத்தில் வருவனை ஒருபோதும் அவர் புறம்பே தள்ளுவதில்லை என்ற ஒரு வார்த்தை சொல்லுகிறது. යෝහන් පොතේ 6 වෙනි පරිච්ඡේදයේ 37 වෙනි පදේ දෙවෙනි කොටස තමයි දෙවියන් වහන්සේ අපිට දෙන පොරොන්දු වචනේ. யோவான் புத்தகத்திலே 6ஆம் அதிகாரம் 37வது வசனத்திலே இரண்டாவது பகுதிதான் கர்த்தர் எங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். ஹalleluya. උන්වහන්සේ අඬ ගහනවා මා වෙතට එන්න කියලා. கர்த்தர் தன் கரங்களை விரித்து அவர்களை அழைக்கிறார் தன்னிடமாய் வரும்படிக்கு. තාමත් යේසුස් වහන්සේ දක්නදී සෙනකදියා බලලා යේසුස් වහන්සේ කියනවා මා වෙතට එන්න කියලා. இன்னும் ஆண்டவர் இயேசுவை அறியாத ஜனங்களை பார்த்தவர் சொல்லுகிறார் என்னிடத்திலே வாருங்கள் என்று. පසුබට වැච්ච කට්ටිය නැත්නම් පාපේ වැටිච්ච කට්ටිය දෙවියන් වහන්සේගේ ඈත් වෙච්ච කට්ටිය දෙවියන් වහන්සේ මේ උදාසන දැහැට දියු කරලා කියනවා මා වෙතට එන්න කියලා. வாங்கி போனவர்களையும் விலகி போனவர்களையும் பாவத்தில் விழுந்தவர்களையும் பார்த்து தன்னிடத்தில் வரும்படியாய் கர்த்தர் அந்த காலவேளையிலே அழைக்கிறார். දෙවියන් වහන්සේගේ වචනේ කියනවා දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයට ආපු කිසි කෙනෙක්ව කිසිම මොහොතේ තල්ලු කරලා අයින් කරලා එපා කරන්නේ නැහැ. தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது தன்னிடத்தில் வந்த ஒருவனையும் அவர் ஒருபோதும் தள்ளிவிடுகிறவர் அல்ல. මේක කියන්නේ පොරොන්දු වචනයක්. இந்த வார்த்தை ஒரு வாக்குத்தத்தத்தின் வார்த்தை. ඔබ ක්‍රිස්තුස් වහන්සේ ළඟ විතරයි සදාකාල ජීවනයේ සදාකාල උරුමය තියෙන්නේ. இயேசுவானவரிடம் மாத்திரமே நித்திய ஜீவன் உண்டாயிருக்கிறது. එන සදාකාල ජීවනය ලබා ගන්න ඕන නම් යේසුස් වහන්සේ වෙතට එන එක ඔබගේ වැඩ. நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் கர்த்தரிடத்தில் வருவது உங்களுடைய வேலை. යේසුස් වහන්සේ කියනවා මාර්ගයේ සත්‍යයේ ජීවනයේ මම කියලා. ஆண்டவர் இயேசு சொன்னார் நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் මා இருக்கிறேன். වෙන කිසිම කෙනෙක් ස්වර්ගයට යන්න බෑ කියලා උන්වහන්සේ කියනවා. என்னை அல்லாமல் பரலோகத்துக்கு யாரும் போக முடியாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். එන යේසුස් වහන්සේ විතරයි ඔබගේ ජීවිතේ වැදගත්කම. ஆண்டவர் இயேசு மாத்திரமே வாழ்க்கையிலே முக்கியமானவராய் இருக்கிறார். බයිබලයේ කියනවා පිපාසින් ඉන්න කට්ටිය. வேதம் சொல்லுகிறது தாகத்தோடு இருக்கிறவர்கள். කැමැත්තෙන් ආසාවෙන් පිපාසෙන් ඉන්න කට්ටිය. வாஞ்சையோடு ஆசையோடு தாகத்தோடு இருக்கிறவர்கள். මගේ ළඟට එන්න. என்னிடத்திலே வாருங்கள். ජීවනය වතුර දෙනවා කියලා උන්වහන්සේ நான் කියනවා. ஜீவ தண்ணீரை தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். හalleluya. හalleluya. උන්වහන්සේ කරේ විශ්වාස තබන්න ඕනේ. கர்த்தரிடத்திலே விசுவாசமாய் උන්වහන්සේ இருக்கிறவர்கள் අදාන ඕනේ. கர்த்தரை நாங்கள் பின்பற்ற வேண்டும். උන්වහන්සේ අනුගමනය කරන්න ඕනේ කියලා උන්වහන්සේ වචනේ கர்த்தரை කියනවා. பின்பற்ற வேண்டும் என்று அவருடைய வார்த்தை சொல்லுகிறது. හalleluya. ஹalleluya. අපේ හදවත ස්වාමීන් වහන්සේ පැත්ත අරවන්න ඕනේ. எங்களுடைய இருதயத்தை கர்த்தர் பக்கமாய் நாங்கள் திருப்ப வேண்டும். නැත්නම් අපේ ආත්මික ජීවිතේ උන්වහන්සේ වෙතට යොමු කරන අපි දියුණු වෙන්න වර්ධනය වෙන්න. எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை கர்த்தர் பக்கமாய் நாங்கள் திருப்ப வேண்டும். நாங்கள் அப்பொழுதுதான் வளர்ச்சி அடைய முடியும். මේ පදේ කියනවා இந்த வசனம் சொல்லுகிறது ඔබේ කොයි සිටියා நீங்க எங்கே இருந்தால் කොයි ආකාර සිටියා எந்த விதத்தில் இருந்தால் ඔබගේ පසුබිම මොනවා වුණා உங்களுடைய பின்னணி எப்படியாய் ඔබ இருந்தால் උපත් වෙන්න පුළුවන් ඔබ පෝසත් වෙන්න පුළුවන් நீங்கள் செழிப்பாய் மாறலாம் ஐஸ்வர்யமாய் ඔබ மாறலாம். උසස් වෙලා සිටින්න පුළුවන් පාත් වෙලා සිටින්න පුළුවන්. நீங்கள் உயர்ந்திருக்கலாம் நீங்கள் தாழ்ந்திருக்கலாம். යේසුස් වහන්සේ කියනවා ඔබ එන්න කියලා. கர்த்தர் சொல்லுகிறார் உங்களை வரும்படி. ඔබ පාපේ වැටලා සිටින්න පුළුවන්. நீங்கள் பாவத்திலே விழுந்து போயிருக்கலாம். ඔබගේ ජීවිතේ එපා වෙලා නැත්නම් ඔබගේ ජීවිතේ සූසයිඩ් කරගන්න නැත්නම් දිවි නසා ගන්න ඉන්න මොහොත වෙන්න පුළුවන්. உங்கள் வாழ்க்கையை குறித்து நீங்கள் வெறுப்பாகி ஒரு தற்கொலை செய்து கொள்ளுகிற எண்ணத்தோடு இருக்கலாம். බලාපොරොත්තු නැතුව සිටින්න පුළුවන්. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கலாம். දැස්සන යේසුස් වහන්සේ කියනවා එන්න මා වෙතට කියලා. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார் என்னிடமாய் வரும்படி. ප්‍රේමන්ත සහෝදරයා සහෝදරි அன்பான சகோதர මේ சகோதரி මාසෙ දෙවියන් වහන්සේ ඔබට දෙන පොරොන්දුව கர்த்தர் இந்த மாதத்திலே உங்களுக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தம் දෙවියන් වහන්සේ වෙතට ලං වෙන එක. கர்த்தரிடத்திலே கிட்டி சேர்வது. දෙවියන් වහන්සේ වෙතට ලං වෙනකොට கர்த்தரிடத்தில் கிட்டி சேருகிறது. යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ අපේ තාත්තා ஆண்டவர் இயேசு எங்கள் தகப்பனாய் ඒක இருக்கிறார். ඔබව බලාගන්න. அவர் உங்களை பார்த்துக் கொள்வார். බය වෙන්න එපා. பயப்பட வேண்டாம். කලන්න එන්න එපා. கலக்கம் அடைய මාස வேண்டாம். පාක් අපිය මඟ පෙන්නපු අපිට ආශිර්වාද කරපු දෙවියන්
වහන්සේ 5 மாதங்கள் எங்களை வழிநடத்தி ஆசீர்வதித்தது. මේ මාසෙ ස්වාමීන් වහන්සේ අපි සමසිතගෙන මහත් දේවල් විශාල දේවල් இந்த மாதத்தில் கர்த்தர் எங்களோடு கூட இருந்து பெரிதானதும் விசாலமான காரியங்களை செய்வார். උන්වහන්සේ කියනවා මා වෙතට එන කට්ටිය යේසුස් වහන්සේ වෙතට එන කට්ටිය கர்த்தர் சொல்லுகிறார் என்னிடமாய் வருகிறவர்களை කිසිම විට කිසිම මොහොතේ මම තල්ලු කරන්න ආක් කරන්න කියලා උන්වහන්සේ ஒருபோதும் நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று கர்த்தர் එහෙනම් சொல்லுகிறார். යේසුස් වහන්සේ ඔබත් එක්ක ඉන්නවා ஆண்டவர் இயேசு உங்களோடு இருக்கிறார். යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ ඔබත් එක්ක ඉඳ ගන්නවා உங்களோடு அவர் நின்று கொள்ளுகிறார். ඔබ යේසුස් වහන්සේ වෙතට ඇලුම් වෙන්න நீங்கள் இயேசுவானவரையே சார்ந்திருக்க வேண்டும். යේසුස් වහන්සේ කියපු හැම ආශිර්වාදම ඔබට ලැබේ இயேசுவானவர் சொன்ன எல்லா ஆசீர்வாதமும் உங்களை வந்து சேரும். ඔබට යේසු පිටයි கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.